டிஎல் கிளாசிஃபைட் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 மார்க்கெட் பிளேஸ் ஃபார் யூஸ்டு ப்ராடக்ட்ஸு. இதோட யூஆர்எல் பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா www.dlclassified.com அப்படின்னு போட்டிங்கனால க்ரோம் இல்லை இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் எதில் போட்டாலும் வந்துடும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு ப்ராடக்ட்டை பை பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஃபார் அன் யூஸ்டு ப்ராடக்ட் லைக் காரு, பைக்கு, உங்கள் வீட்டில் இருக்க ஃபர்னிச்சர்ஸு, உங்கள் வீட்டில் இருக்க எலக்ட்ரானிக்ஸ் கூட்ஸு எது வேணாலும் நீங்கள் சேல் பண்ணலாம். இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட்லி ஃப்ரீ. ஒரு ரிஜிஸ்டர் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 பாயிண்ட்ஸ் போனஸ் கொடுப்பாங்க. அந்த 100 பாயிண்ட்ஸ் போனஸ் கிடைச்சதுக்கப்புறம் பையருக்கும் செல்லருக்கும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த யூஆர்எல் டச் பண்ணிங்கன்னா டேரெக்டாக